வணக்கம்மா. இண்டஸ்விவா கம்பெனியுடைய ஐபல்ஸ் அப்படின்ற ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் ரொம்ப மோசமாக இருந்தேன். எழுந்திரிச்சு கூட உட்கார முடியாது. என்னை கையை பிடிச்சி தான் தூக்கி தான் உட்கார வைக்கணும், படுக்க வைக்கணும். அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தேன் நான். இப்போ அதை 6 பாட்டில் முடிச்சிடுவோம். ஒரு பாட்டில் பாதி குடிக்கிறதே எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ நானே நடக்கிறேன், கொள்கிறேன், என் வேலையை நானே செஞ்சுக்கிறேன், எல்லாமே பண்ணிக்கிறேன். எனக்கு அடுத்தவங்களோட உதவி இப்போ தேவைப்படலை. எனக்கு என் உதவி நான் என்னாலேயே எல்லாம் செஞ்சுக்க முடியுது. இப்போ வந்து நீங்கள் தானாகவே நடக்கிறீங்க இல்லையா? ஆமாம். தூக்கம் நல்லா வருது. அப்பெல்லாம் தூக்கமே இல்லாத கிடந்தேன். இப்போ நான் நல்லா தூங்கிடுவேன், எப்போதும் போல தூங்கிடுவேன். சரி, இப்போ கையில் உங்களுக்கு இப்போ அந்த நகத்தில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னி அதெல்லாம் நகம்லாம் கருத்து போயிருந்தது. இப்போ எல்லாம் நார்மலாக ஆயிட்டுது, எல்லா நகத்தை போல ஆயிட்டுது. கையில் தோல் எல்லாம் டேட்டா வெள்ளையும் கருப்புமா இருந்தது, அதெல்லாம் நார்மல் ஸ்கின்னுக்கு வந்துடுச்சு. இப்போ பழையபடியாக சாப்பாடும் நான் எப்பவும் போல் எப்போ சாப்பிட்றேனோ அதேமாரியே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போல்லாம் ஸ்பூனால தான் முண்டு எனக்கு வாயில் கஞ்சியை ஊற்றுனாங்க, ஒரு 1/2 டம்ளர் கஞ்சியா. அதை சாப்பிட்றதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுவேன். இப்பெல்லாம் நார்மலாக நான் சாப்பிட்றேன். இப்போ மாத்திரையெல்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கீங்களா? பிபி மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். பிபி சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. அது பிபி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைஞ்சிரும். குறைந்து அப்போ மூச்சு திணறலாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்லை. இல்லை. சரி, தூக்கம் நல்லா வருது, நல்லா சாப்பிட்றீங்க, மாத்திரையோட அளவு உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆமாம், ரொம்ப சந்தோஷம். ஐபல்ஸுக்கு நீங்கள் எப்படி நன்றி சொல்ல போகிறீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூம்மா. நன்றி.